Hi friends, welcome to my channel again. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா iPhone 12 miniயோட அன்பாக்சிங் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். இப்போது இந்த ஃபோனோட ப்ரோஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபோன் வந்து உங்களுக்கு லைட் வெயிட்டாக இருக்குது. ஸோ உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதே மாதிரி கம்பேக்டாகவும் இருக்கும் கையில் எடுத்துகிட்டு போகும்போது. இப்போ வர ஃபோன் எல்லாமே ஆண்ட்ராய்ட் ஃபோன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6.1 இன்ச்சுக்கு மேலே தான் டிஸ்பிளேஸ்லாம் இருக்குது. பட் இந்த ஃபோன் வந்து 5.4 இன்ச் நாட்ச் இருக்குது இந்த ஃபோனில். அதே மாதிரி கீபோர்டெலாம் யூஸ் பண்ணும்போது ஒரே ஹேண்டில் நம்ம ரைட் தம் யூஸ் பண்ணோம்னா அதுவே வந்து கரெக்டாக அதாவது கீபோர்ட் ஃபுல்லாக நம்ம டைப் பண்ணுற மாதிரி நம்மளால் ஈஸியாக முடியுது. அதே மாதிரி ஒரே ஹேண்டில் வந்து 4 சைட்ஸ் ஆஃப் த ஸ்க்ரீன் நம்மளால் டச் பண்ண முடியுது. ஸோ இது வந்து ரொம்ப கம்பேக்டான ஃபோன். அதே மாதிரி வெயிட்டும் ரொம்ப லெஸ்ஸாக இருக்குது. நான் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் தான் வாங்கினேன். நான் வாங்கும்போது 55,000 இருந்தது. இந்த ஃபோனில் வந்து நெக்ஸ்ட்டு ப்ரோ என்ன அப்படின்னா கேமரா குவாலிட்டி வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. டிஸ்பிளேவும் வந்து OLED ஸ்க்ரீன் கொடுத்துருக்கனால டிஸ்பிளேவும் சூப்பராக இருக்குது. இதில் பேட்ரி வந்து நிறைய பேர் வந்து சீக்கிரமாக தீர்ந்துருது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது பேருக்கு ஏற்ற மாதிரி iPhone 12 mini அப்படின்ற மாதிரி இதுக்கு வந்து பேட்ரி MAHும் கம்மியாக தான் இருக்குது. 2000 சம்திங் தான் இதில் MAH இருக்குது. ஸோ இதில் வந்து உங்களுக்கு 8 ஹவர்ஸ் வரதே வந்து ஒரு மேக்ஸிமமான பேட்டரி லைஃப் தான். உங்களுக்கு 8 ஹவர்ஸ் வந்து ஒரு நார்மல் யூசர்ஸ்க்கு வரும். அதே மாதிரி ரொம்ப ஹெவியான யூசர்ஸ்க்கெல்லாம் ஒரு 4 to 5 ஹவர்ஸ் தான் வரும் கேம்லாம் ப்ளே பண்ணால். அதே மாதிரி வீடியோ எடுத்தாலும் உங்களுக்கு வந்து 4 to 5 ஹவர்ஸ் தான் வரும். அதே மாதிரி A14 பயானிக் சிப் யூஸ் பண்ணியிருக்கனால உங்களுக்கு வந்து கேமிங் நல்லா சூப்பராக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து லேகே நீங்கள் ஃபேஸ் பண்ண மாட்டீங்க. மேபி சாஃப்ட்வேர் பக்ஸால் உங்களுக்கு லேக் இருக்க மாதிரி சில ஆப்ஸ் இருந்தாலும் உங்களுக்கு மற்றபடி ஹார்ட்வேர் ரிலேட்டடாக என்ன எக்ஸ்டென்சிவான ஆப் யூஸ் பண்ணாலும் சரி, ஜென்சின் இம்பேக்ட் கேம் விளையாடினாலும் சரி, உங்களுக்கு வந்து A14 பர்ஃபார்மன்ஸ் லெவலில் சூப்பராக தான் இருக்கும். இதில் நான் ஃபேஸ் பண்ண ஒரே ஒரு கான் என்ன அப்படின்னா, எனக்கு வந்து இது ஒரு மேஜர் கானாக தெரியுது. டச் இஷ்யூஸ். சில பேர் வந்து பார்த்துருப்பீங்க வீடியோஸ் யூடியூப்பில் 12 mini வந்து நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா 1 இயருக்கு முன்னாடியெல்லாம் இந்த அன்லாக் ஸ்க்ரீன் பண்ணும்போது அந்த இஷ்யூ இருந்தது. அதே மாதிரி கால் வந்து லாக் ஸ்க்ரீனில் இருக்கும்போது கால் வந்து அட்டெண்ட் பண்ண முடியாமல் ஸ்வைப் பண்ணாலும் டச் ரெகக்னைஸ் ஆகாத மாதிரி இருந்தது. பிகாஸ் ஆஃப் கவர் போட்டு யூஸ் பண்ணுறவங்களுக்கு, அதே மாதிரி மேலே டெம்பர் கிளாஸ் போட்டு யூஸ் பண்ணுறவங்களுக்கு அந்த இது இருந்தது. பட் அதையும் வந்து சாஃப்ட்வேரில் வந்து அவங்க சாஃப்ட்வேர் அப்டேட்டில் சரி பண்ணதாக சொன்னாங்க.
பட் சில பேருக்கு இன்னும் அந்த இஷ்யூஸ் இருக்குது. இது 12 மினிக்கு மட்டுமா இல்லை 13 ப்ரோ மேக்ஸ் 12 ப்ரோ மேக்ஸ் இந்த மாதிரி வேறு மொபைலுக்குமான்றது தெரியல. பட் 12 மினியில் நான் ஃபேஸ் பண்ணது வந்து நான் ஆண்ட்ராய்ட்லேருந்து ஐஃபோனுக்கு சேஞ்ச் ஆகிறனாலே என்னன்னு தெரியல, டச் ரெஸ்பான்ஸ் வந்து இதில் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. பிகாஸ் ஆண்ட்ராய்டில் வந்து நான் லைட்டாக, அதாவது இப்போது பேக் பட்டன்லாம் நம்ம டச் பண்ணோம் ஒரு ஆப்லேருந்து அப்படின்னா அது வந்து நல்லா ரெகனைஸ் ஆகும். எல்லா இடம் ஆல் சைட்ஸ் ஆஃப் த கார்னர் வந்து லைட்டாக டச் பண்ணாலே ரெகனைஸ் ஆகும். இதுலேயும் லைட்டாக டச் பண்ணால் ரெகனைஸ் ஆகுது. பட் நம்ம வந்து 2-3 டைம் டச் பண்ணுற மாதிரி இருக்குது சில ஆப்ஸில், சில பிளேசஸ்லாம். இது வந்து சாஃப்ட்வேர் இஷ்யூவா இல்லை ஹார்ட்வேர் இஷ்யூவான்னு தெரியல. இது வந்து நீங்கள் யாரெல்லாம் ஃபேஸ் பண்ணுறீங்க அப்படின்றத சொல்லுங்கள். அதே மாதிரி யூடியூப் ஆப் வந்து நீங்கள் வியூ மோடு வந்து ஜூமில் வச்சு யூஸ் பண்ணிங்கன்னா, டிஸ்பிளே வந்து வியூ மோட் ஜூமில் வச்சு யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து மேலே சர்ச் பாரு, நோட்டிஃபிகேஷன் இது, அப்புறம் வந்து உங்களுக்கு அந்த ப்ரொஃபைல் ஐக்கானு இதெல்லாம் வந்து ஒர்க் ஆகாது. மேலே நாட்ஸ் கிட்ட போய் ஒட்டிகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். பட் ஸ்டாண்டர்ட்லேயுமே சில டைம் வந்து அந்த இஷ்யூ இருந்தது. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, யூடியூப் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து சர்ச் எல்லாமே வந்து ஒரே கிளிக்கில் ஒர்க் ஆகுது. பட் க்யூராலாம் யூஸ் பண்ணும்போதோ இல்லை வேறு ஏதாவது ஆப்ஸ் யூஸ் பண்ணும்போது ரொம்ப சைடில் இருக்கிற இது வந்து இப்போது ஆன்சர்ஸ்லாம் ரெக்வஸ்ட் பண்ணும்போது க்யூராவில் டிக் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு வந்து 2 to 3 டைம்ஸ் நம்ம கிளிக் பண்ணால் தான் அந்த இது வந்து ப்ளஸ் ஐக்கான் வந்து கிளிக் ஆகிற மாதிரி இருக்குது. ஸோ இது வந்து ஹார்ட்வேர் இஷ்யூவா சாஃப்ட்வேர் இஷ்யூவான்னு தெரியல. எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி ஆகிறதில்ல, சில இடத்துல தான். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிஜிஎம்ஐ கேம் பிளேயில் நீங்கள் கேமுக்குள்ளே இருக்கும்போது செட்டிங்ஸ் ஆப்ஷன் நீங்கள் டச் பண்ணிங்கன்னா மேலே லேயர் ரைட் அப்பர் கார்னரில் அது வந்து டச் பண்ணும்போது உங்களுக்கு வந்து 2-3 டைம் டச் பண்ணால் தான் ஒர்க் ஆகிற மாதிரி இருக்குது. ரொம்ப அது சென்சிட்டிவிட்டி இஷ்யூவாக என்னன்றது தெரியல. இது கண்டிப்பாக ஆப்பிளும் அந்த ஆப் டெவலப்பர்ஸும் இதை பற்றி கொஞ்சம் நோட்டீஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு இந்த ப்ராப்ளம் இருக்கா அப்படின்றதையும் சொல்லுங்கள். இல்லை என் ஃபோனில் மட்டும்தான் இந்த ப்ராப்ளமா அப்படின்றதும் எனக்கு தெரியல. என் ஃப்ரெண்டு ஃபோன்லேயும் வந்து லாக் ஸ்க்ரீனில் வந்து ஃபோன் எடுக்க முடியாத மாதிரியான டச் இஷ்யூ இருந்தது. ஸோ பார்க்கலாம் இது யாருக்கெல்லாம் இருக்குது இந்த நான் சொன்ன இஷ்யூஸ்லான்ட்டு. மற்றபடி ஃபோன் வந்து நல்ல ஒர்த்தான ஃபோன் தான். உங்களுக்கு வந்து ஐஃபோன் 12 மினி வாங்குறதா 13 மினி வாங்குறதா அப்படின்ற வீடியோ கம்பேரிசன் வேணும்னா அதுவும் நான் உங்களுக்கு போடுறேன், கமெண்ட்டில் கேளுங்க. இதை பற்றின ஃபுல் ரிவ்யூ நான் 2 months கழிச்சு உங்களுக்கு வந்து நான் போடுறேன். ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.